உங்களோட காருக்கு தேவையான யூஸ்ஃபுல் ஆக்சசரிஸ் பார்ட் 4. ரெயின் டைமில் ஹைவேஸ்லையும் ஹில்ஸ்லையும் கார் ட்ராவல் டைமில் எல்லாரும் அதிகமாக ஃபேஸ் பண்ணக்கூடிய ப்ராப்ளம் தான் இந்த ஃபாக் கிரியேஷன். இந்த ஃபாக் கிரியேஷன் சைடு மிரர்லையும் சைடு கிளாஸ்லையும் கிரியேட் ஆகும். ஸோ இப்படி ஃபாக் கிரியேட் ஆகிறதுனால பேக்கில் வரக்கூடிய வெஹிக்கிளை நம்மளால் விசிபிளாக பார்க்க முடியாது. இதனால் ஆக்சிடென்ட் கூட ஹேப்பன் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. இந்த ப்ராப்ளமுக்கு சொல்யூஷன் தான் இந்த ஆன்டி ஃபாக் ஃபிலிம். இந்த ஆன்டி ஃபாக் ஃபிலிம் ரெயின் டைம்லையும் ஃபாக் டைம்லையும் மிரரில் ஃபாக் கிரியேட் ஆகாமல் ப்ரொடெக்ட் பண்ணும். இதன் மூலமாக ரெயின் டைமில் ஈஸியாக ஹைவேஸில் ட்ராவல் பண்ணும்போது லேண்ட் சேஞ்ச் பண்ணவும் முடியும், ஓவர்டேக் பண்ணவும் முடியும். ஃபாக் ஸ்டிக்கரில் சைடு மிரருக்கும் சைடு கிளாஸுக்கும் ரெண்டுக்குமே ஃபாக் ஃபிலிம் மார்க்கெட்டில் அவைலபிளாக இருக்குது. இதில் ரெண்டு ப்ராடக்ட்டுமே யூஸ் பண்ணால் மட்டும்தான் நம்மளால் கிளியராக விசிபிலிட்டியாக பார்க்க முடியும். ஏதாவது ஒன்று மட்டும் ஃபிக்ஸ் பண்ணால் சைடு மிரர் ஃபிக்ஸ் பண்ணால் சைடு விண்டோ கிளாஸில் ஃபாக் கிரியேட் ஆகும், அதனால் விசிபிள் கிடைக்காது. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு நினைக்கிறேன். மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே போல் யூஸ்ஃபுல் வீடியோஸ்க்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.